ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 6th ஸ்டாண்டர்ட் டேர்ம் 1 பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம புள்ளியியல் இயல் 5 புள்ளியியல் பார்க்க போகிறோம். 4th லெசன் வந்து இது முடிச்சு நம்ம பார்க்கலாம். பயிற்சி பேஜ் நம்பர் 116 பயிற்சி 5.1. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், திரட்டப்பட்ட தகவல்கள் டேஸ் எனப்படும். தரவு. ஓகேவா, இந்த புள்ளியல் வந்து ரொம்ப முக்கியம். ஈஸியாகவும் இருக்கும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா, 12th வரைக்கும் வரக்கூடியது நல்ல பேசிக் பார்த்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், முதல் நிலை தரவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. தேர்ட் வந்து இரண்டாம் நிலை தரவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. பேஜ் நம்பர் 112 இருக்குது பாருங்கள். முதல் நிலை தரவுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி ஒரு 3 இருக்குது. ஓகேவா, இதில் நீங்கள் எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இரண்டாம் நிலை தரவுக்கும் 4 இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகேவா, அது எக்ஸாம்பிளுக்கு அதை நீங்கள் எடுத்து எழுதிடலாம். இங்கே முதல்நிலை தரவுனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, முதல்நிலை தரவு என்பது தரவிலிருந்து, அதாவது வந்து மெயின், அதிலிருந்து தொகுக்கப்படாத தகவல்கள், அதை பற்றி அவங்க தொகுத்து எழுதிக்கவே மாட்டாங்க. அதை பற்றி தகவல்கள் குறிக்கிறது தான் வந்து முதல்நிலை தரவுகள். ஓகேவா, இங்கே அட்டவணைப்படுத்தல் மற்றும் புள்ளியியல் சார்ந்த செயல்முறைக்கு இது வந்து உட்படாத தரவாகும். இதன் மாதிரி கேட்பாங்க, சரியா தவறில்லை, நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஓகேவா, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். எடுத்துக்காட்டு பாருங்கள், வகுப்பிற்கு வருகை தராத மாணவர்களின் பட்டியலை ஆசிரியர் தயாரித்தல். இது இந்த மாதிரி. அப்புறமேட்டு மாணவர்களின் எழுதும் பழக்கங்களை பற்றி எழுதுகோள் தயாரிக்கும் ஒரு நிறுவனம், அந்த நிறுவனமே வந்து அதை பற்றி கணக்கு எடுக்கிறது. ஓகேவா, அடுத்து மாணவர்கள் பல்வேறு வகையான இலைகளை சேகரித்து வகைப்படுதல். இந்த மாதிரி தரவுகள் வந்து முதல்நிலை தரவுகள். இரண்டாம் நிலை தரவுகள்னா என்னதுன்னா, இரண்டாம் நிலை தரவு வந்து ஏற்கனவே திரட்டப்பட்ட தரவிலிருந்து, ஏற்கனவே வந்து அதை பற்றி கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து பெறப்படும் தகவல்கள் தான் வந்து இரண்டாம் நிலை தகவல். ஓகேவா, இது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட நபரால் திரட்டப்படும், பிறரால் அத்தரவுகள் பயன்படுத்தப்படும். ஓகே, ஒருத்தவங்க திரட்டப்பட்ட தரவை வந்து இவங்க வந்து அதுலேருந்து தகவல்கள் வந்து சேகரிக்கிறதா வந்து இரண்டாம் நிலை தரவு. ஓகேவா, இதில் வந்து எடுத்துக்காட்டு இந்த கொடுத்துருக்காங்க. வகுப்பிற்கு வருகை தராத மாணவர்களின் பட்டியலை தலைமை ஆசிரியர் பள்ளி அலுவலகத்திலிருந்து பெறுதல். அதாவது வந்து ஆசிரியர் ஏற்கனவே அந்த தகவல்கள் வந்து பெற்று வச்சுருப்பாங்க, அதிலிருந்து தலைமை ஆசிரியர் வந்து அதோட தகவல்கள் வந்து பெற்றுக்குவாங்க. அதுதான் வந்து இரண்டாம் நிலை தரவு. அதே மாதிரி ஒரு வலைதளத்திலிருந்து மட்டைப்பந்து, அதாவது கிரிக்கெட் தரவுகளை பெறுதல். நம்ம அந்த கிரிக்கெட் வந்து அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து நம்ம வந்து இணையம், வலைதளம்னா வந்து இன்டர்நெட், அதுலேருந்து நம்ம பெற்றுக்கிறது. ஓகேவா, நெக்ஸ்ட் தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களிலிருந்து பெறும் தகவல்கள். தொலைக்காட்சி செய்தித்தாள்கள் தான் ஏற்கனவே யாராவது திரட்டி அதை எழுதி இதை சொல்லி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம கலெக்ட் பண்ணுறது வந்து இரண்டாம் நிலை தரவு. ஓகேவா, அடுத்து தொலைபேசி எண்களை தொகுப்பு நூலிலிருந்து பெறுதல். தொலைபேசி எண்ணை நம்ம ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம், அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறது. ஓகேவா, ஏற்கனவே யாரோ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து நம்ம தகவல்களை பெற்றுக்கிறது வந்து இரண்டாம் நிலை தரவு. 8 என்ற எண்ணுக்கான நேர்கோட்டு குறி கேட்டிருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம 5th ஸ்டாண்டர்டில் படித்தது தான். ஓகேவா, 1னா ஒரு கோடு போடணும், 2னா 2 கோடு போடணும், அந்த மாதிரி. இப்போ இங்கே 7 இருக்குன்னா 4 கோடு போட்டு ஒரு கோடு அடித்தோம்னா அது 5ன்னு வரும். அதோட 2 கோடை கூட்டினோம்னா 7 வந்துடும். ஓகேவா, அதாவது 5ங்கிறது 4 கோடு போட்டு ஒரு சைடாக ஒரு அடி அடிக்கிறது. இப்போ நம்மளுக்கு 7 வேணும்னா 2 கோடு வேணும்னா பக்கத்தில் 2 கோடு போட்டுக்கிறது. ஓகேவா, அப்போ 8 என்ற எண்ணுக்கான நேர்கோட்டு குறி எப்படி எழுதுவோம், 4 கோடு போட்டு ஒரு அடி அடித்தோம்னா 5 வந்துடும், 5ஓட 3 கூட்டினோம்னா 8, அப்போ 3 கோடு தனியாக போடணும். இதான் வந்து 8 என்ற எண்ணுக்கான நேர்கோட்டு குறி. ஓகேவா, செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், விஜி ஒரு பகடையை 30 முறைகள் உருட்டும் போது கிடைக்கும் விளைவுகளை பின்வருமாறு குறித்துள்ளார். அதற்கு நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும். ஓகேவா, இந்த வந்து 30 வாட்டி அவங்க அந்த பகடையை உருட்டும் போது ஃபஸ்ட்டு 1 கிடச்சிருக்கு, அடுத்து 4 கிடச்சிருக்கு, அந்த மாதிரி. ஓகேவா, அதே மாதிரி 30 வாட்டி அவங்க வந்து உருட்டும் போது இந்த நிறைய நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு நம்ம வந்து நேர்கோட்டுக்குறி நிகழ்வெண் வந்து எழுதணும். பகடையில் வந்து 6 பக்கம் இருக்கும். ஓகேவா, அப்போ பகடையின் பக்க எண், நேர்கோட்டு குறிகள், நிகழ்வெண். அப்போ பகடையோட எத்தனை இருக்கும், 1 2 3 4 5 6. ஓகேவா, இப்போ இது வந்து நேர்கோட்டு குறி எழுதணும். நேர்கோட்டு குறி ஃபஸ்ட்டு 1க்கு எழுதும்போது எத்தனை 1 இருக்குது, இங்கே ஒரு 1 இருக்குது, நெக்ஸ்ட் இந்த லைனில் எதுவுமே இல்லை, இங்கே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது, 3 1 இருக்குது. ஓகேவா, இப்போ நேர்கோட்டு குறி வந்து 3 போடணும், நிகழ்வெண் வந்து 3. ஓகேவா, இது வந்து 1க்கு. நெக்ஸ்ட்டு 2 எத்தனை இருக்குதுன்னு பார்க்கணும், அதுக்கு நேர்கோட்டு குறியும் நிகழ்வெண்ணும் எழுதணும். 2 பாருங்கள், 2 வந்து இங்கே லாஸ்ட்டில் 1 இருக்குது, இங்கே 2, அப்புறம் அவ்வளோதான். ஓகேவா, 2 வந்து 2 தான் இருக்குது, வேறு 2ங்க இல்லை. அப்போ 2 நேர்கோட்டு குறி போடணும், நிகழ்வெண் எழுதணும். இப்போ நேர்கோட்டு குறி வந்து 2, ஏன்னா 2 வந்து 2 தான் இருக்குது, அதே மாதிரி நிகழ்வெண் வந்து 2. நெக்ஸ்ட்டு 3 4 5 6க்கு போடலாம். 3 பாருங்கள், 1 2 அப்புறம்
அவ்வளோதான். அப்போ 3 வந்து இங்கே 2 இருக்குது, அதை நோட் பண்ணி வச்சுக்குவோம். 4 வந்து 1 2 3 4 5 6 இருக்குது. இப்போ 4 வந்து 6 டைம்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் 5 வந்து 1 2 3 4 4 5 6 7 8 சாரி 5 விட்டு 6 என்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது. 5 வந்து 9 வாட்டி இருக்குது. 6 எத்தனை வாட்டி இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8 வாட்டி இருக்குது. ஓகேவா? இது அப்படியே வந்து நம்ம நேர்கோட்டுக்குறி நிகழ்வெண் எழுதிடலாம். நேர்கோட்டுக்குறி பாருங்கள், 3 வந்து 2 இருக்குது. அப்போ 2 போடணும். இங்கே நிகழ்வெண்ணும் 2. அடுத்து 4 வந்து எத்தனை இருக்குன்னா 6 இருக்குது. அப்போ 6க்கு நேர்கோட்டுக்குறி போடும்போது 1 2 3 4 இது ஒரு 5 5 1 6 இப்படி போடணும். நிகழ்வெண் 6ன்னு போடணும். அடுத்து 5 வந்து எத்தனை இருக்குன்னா 9 இருக்குது. இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 9 போடணும். அடுத்து 6 வந்து 8 இருக்குது. அப்போ 1 2 3 4 5 6 7 8 இங்கே 8 போட்டோம். ஓகேவா? இது வந்து ஈஸி. ஓகேவா? அதனால தான் புள்ளியல் ஃபஸ்ட்டு எடுத்தேன். எழுதும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி மிஸ்டேக் பண்ண 5க்கு பதிலாக 6 கவுண்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி மிஸ்டேக்கில் தான் நம்ம விடுவோம். அதை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா இந்த லெசனில் வந்து நல்ல மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? 3rd கொஸ்டினுக்கான ஆன்சர் பகடையின் பக்க எண் நேர்கோட்டு குறிகள் நிகழ்வெண் எத்தனை வாட்டி இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணி அதுக்கான நேர்கோட்டு குறி எழுதணும். அதுக்கு நிகழ்வெண் அப்படியே எழுதணும். நேர்கோட்டு குறியை மட்டும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எழுதிடணும். நெக்ஸ்ட்டு 4th கொஸ்டின் பார்க்கலாம். சாரி, அது செகண்ட் கொஸ்டின். ஓகேவா? நான் 3rd கொஸ்டின் போட்டேன். இப்போ 3rd கொஸ்டின் பார்த்துடலாம். பின்வரும் வண்ணங்கள் 25 மாணவர்களால் விரும்பப்படுகின்றன. அத்தரவுக்கு நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும். ஓகேவா? சிவப்பு பச்சை நீலம் நீலம் என்னென்ன ஃபஸ்ட்டு கலர்கள் இருக்குன்னு பார்த்தோம். சிவப்பு இருக்குது, பச்சை இருக்குது, நீலம் இருக்குது 3, சாம்பல் 4 இருக்குது, 5 வெள்ளை இருக்குது, நெக்ஸ்ட்டு வேறு இல்லை. ஓகேவா? இப்போ 5 கலர்களுக்கு வந்து எத்தனை இருக்குதுன்னு நம்ம கவுண்ட் பண்ணி எழுதணும். இந்த செகண்ட் கொஸ்டினுக்கு நம்ம மொத்தம் ஒன்றும் எழுதலை பாருங்கள். மொத்தத்தை விட்டுறோம். இப்போ மொத்தம்னு இங்கே போட்டோம்னா எத்தனை இருக்குன்னு கூட்டி எழுதணும். 3 2 5 5 2 7 7 6 13 13 9 22 22 8 30. ஓகேவா? 30 முறை உரட்டதுக்கு 30ன்னு ஆன்சர் வந்துடுச்சு. அப்போ நான் போட்ட ஆன்சர் வந்து கரெக்டுன்னு அர்த்தம். ஓகேவா? கூட்டி போட்டுறணும். இதை கூட்டும் போது 29 வந்துச்சுன்னா அங்கே 30 வாட்டி உருட்டியிருக்காங்க. அப்போ தப்பாக ஆன்சர் வந்துருக்குன்னு அர்த்தம். 30னால நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து கரெக்டு. இதிலே நம்ம போட்ட ஆன்சர் கரெக்டாக தப்பான்னு பார்த்துடலாம். இந்த கொஷின்லேயே 30 முறைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆன்சர் 30 வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு 3rd கொஷினில் நம்ம சொன்ன மாதிரி இப்போ சிவப்பு எத்தனை இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணி எழுதிடுவோம். சீன் போட்டுக்கலாம். 1 இந்த ரோடில் இல்லை, இது 2 இங்கேயும் இல்லை, இது 3 இது 4. ஓகேவா? வேறு இல்லை. அப்போ சிவப்பு வந்து 4. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பச்சை வந்து 1 அவ்வளோதான், இங்கே இல்லை, 2 3 4 5 6. நெக்ஸ்ட்டு நீலம் வந்து 1 2 3 4 5 6 அவ்வளோதான். நீலம் வந்து 6. நெக்ஸ்ட்டு சாம்பல் வந்து 1 2 3 4 நிமிஷம் 1 2 3 4 5 6 7. ஓகேவா? கரெக்டாக கவுண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வெள்ளை வந்து இங்கே இல்லை, இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது, வெள்ளை 2. இப்போ நம்மளுக்கு கூட்டோம்னா நம்மளுக்கு வந்து 25ன்னு ஆன்சர் வந்தால் தான் ஆன்சர் கரெக்டுன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு சிவப்பு வந்து எத்தனை நம்ம கவுண்ட் பண்ணோம் 4. அப்போ 4 நேர்கோட்டு குறி 1 2 3 4. நிகழ்வெண் வந்து 4. நெக்ஸ்ட்டு பச்சை வந்து எத்தனை கவுண்ட் பண்ணோம் 6 கவுண்ட் பண்ணோம். ஓகேவா? 1 2 3 4 5 சாரி 5க்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு கோடு போட்டு 6க்கு 1 போட்டுடணும். அப்போ 6. அடுத்து நீலம் வந்து நீளமும் 6. 1 2 3 4 5 6 6. ஓகேவா? சாம்பல் எத்தனை இருக்குது 7 இருக்குது. இப்போ 1 2 3 4 5 6 7. அப்போ 7 போடணும். அடுத்து வெள்ளை வந்து 2 தான் இருக்குது. அப்போ 1 2 இங்கே 2 வந்துடும். அப்போ மொத்தம் வந்து இது ரெண்டாவதே கூட்டினோம்னா வர்றது. ஓகேவா? 6 4 10 16 23 25. அப்போ நான் போட்டிருக்க ஆன்சர் கரெக்டு. ஓகேவா? இப்படி தான் வந்து 3rd கொஷின் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது.
வண்ணங்கள், நேர்கோட்டுக்குறிகள், நிகழ்வெண். நெக்ஸ்ட் 4th கொஸ்டின் பார்க்கலாம். 4th கொஸ்டின் அதே மாதிரி தான் சேம். 20 மதிப்பெண்களுக்கு நடத்தப்பட்ட கணித வகுப்பு தேர்வில் 30 மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் பின்வருமாறு. ஓகேவா, இதெல்லாம் வந்து மதிப்பெண்கள். ஓகே, 30 மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள். 20 மதிப்பெண்ணுக்கு இவ்வளோ, 20க்கு 11, 20க்கு 12 அந்த மாதிரி. ஓகேவா, இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ 11 வந்து எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிப்போம். இதில் வந்து 1 இங்கே இல்லை, இங்கே உள்ள இங்கே 2, அங்கே 2மே இல்லை. 11 வந்து 2. நெக்ஸ்ட்டு 12 வந்து 1 2 3 4 5. 12 வந்து 5. 13 வந்து இங்கே இல்லை, 1 2 3 இங்கே இல்லை, 3 4 வேறு இல்லை, அப்போ 4 13. நெக்ஸ்ட்டு 14 வந்து இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கே 1 2 3 4 இங்கே எல்லாமே இல்லை, அப்போ 4 தான் 14. நெக்ஸ்ட்டு 15 இங்கே போடுவோம். 15 வந்து இங்கேயும் இல்லை, 1 2 3 4 5 6 இருக்குது. 6 வந்து 15 இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இதுக்கு போட்டுட்டு அப்புறமே அடுத்தது போடுவோம். ஃபஸ்ட்டு மதிப்பெண் வந்து 11 எத்தனை பேர் பெற்றிருக்காங்கன்னா 2 பேர். அப்போ நேர்கோட்டுக்குறி 2 தான் வரும், இங்கேயும் 2. நெக்ஸ்ட்டு 12 வந்து 5 பேர் பெற்றிருக்காங்க. அப்போ 12 5க்கு இப்படி போடுவோம், 1 2 3 4 5, அப்போ 5 இப்படி போடணும். நெக்ஸ்ட்டு 13 எத்தனை பேர் பெற்றிருக்காங்க 4, அப்போ 1 2 3 4, இங்கே 4. இங்கே ஒரு கோடை கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா, 14 வந்து எத்தனை பேர் பெற்றிருக்காங்க, அதுவும் 4 பேர் தான். 1 2 3 4, இங்கேயும் 4, நிகழ்வெண்ணும் 4. அடுத்து 15 வந்து 6 பேர் பெற்றிருக்காங்க. அப்போ 1 2 3 4 5 6, இப்போ 6 வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு 16 17 17 18 19 20 இதெல்லாம் எழுதுக்கலாம். ஓகேவா, இப்போ 16 பாருங்கள் எத்தனை பேர் பெற்றிருக்காங்கன்னு பார்ப்போம். 1 2 3 4 தான். ஓகேவா, அடுத்து 17 வந்து இங்கே இல்லை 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 இல்லை, இங்கே மட்டும் 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது, அப்போ 2. 18 வந்து இங்கே இல்லை இங்கே இல்லை இங்கே இல்லை, இதுலேயுமே இல்லை, 1 இருக்குது. இப்போ 18 வந்து 1. நெக்ஸ்ட்டு 19 வந்து இங்கே இல்லை, எல்லா இடத்துலையுமே இல்லை. ஓகேவா, இங்கே 1 தான் இருக்குது, அப்போ 1. நெக்ஸ்ட்டு 20 வந்து ஃபஸ்ட் ரோவில் 1 இருக்குது, ஃபஸ்ட்டு காலத்தில் 1, மற்றது எங்கேயுமே இல்லை, அப்போ இதுவும் 1 தான். ஓகேவா, இப்போ இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து 30ன்னு வரணும். இப்போ 16 வந்து எத்தனை பேர் எடுத்துருக்காங்கன்னா 4 பேர். அப்போ 1 2 3 4, நேர்கோட்டுக்குறி 4 வரும், நிகழ்வெண் 4 வரும். 17 வந்து 2 தான். இப்போ 1 2. ஓகேவா, அப்போ இங்கேயும் வந்து நம்மளுக்கு 2 வரும். நெக்ஸ்ட்டு 18 வந்து 1, 19 1, 20 1 தான். அப்போ 1 1 1. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா 30 வருதான்னு பார்க்கலாம். 2 5 கூட்டினா 7 7 7 4 11 11 4 15 21 25 27 28 29 30. இப்போ நம்ம கூட்டியிருக்கிறது கரெக்டு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா, இது வந்து 4th கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 5த்தும் 3rd இருக்குது. இது 4th கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து 5த்தும் புறவயா வினாக்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோட வீடியோஸ் பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கு நன்றி. தேங்க்யூ.